ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சீலிங் ஃபேனோட கெப்பாசிட்டர் வேல்யூவை எப்படி கால்குலேட் பண்ணலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்க. இந்த ஃபார்முலாவில் நம்ம கொண்டு வந்து வேல்யூ அப்ளை பண்ணலாம். இப்போ சி கண்டுபிடிக்க போகிற கெப்பாசிட்டர் வேல்யூ ஈக்குவல் டு பிராக்கெட் ஆஃப் பிங்கிறது அந்த ஃபேனோட பவர் 75 வாட்ஸ் ஃபேனு. எஃபிஷியன்சி இண்டக்ஷன் மோட்டருக்கு 80%, 80 போட்டுக்கிறேன். ஸ்லாஸ் ஆஃப் வி ஸ்கொயர் நம்மளுக்கு வீட்டுக்கு வரக்கூடிய வோல்டேஜ், அதனால பிராக்கெட்டில் வி ஸ்கொயர் 2 டைம் 220 போடணும். இன்டூ ஃப்ரீக்வன்சி நம்மளுக்கு 50 ஹெர்ட்ஸ், அதை போட்டு பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணி இன்டூ 1000 வந்து நான் போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் சி இஸ் ஈக்குவல் டு இந்த வேல்யூ வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணிடலாம். 75 × 80 பண்ணோம்னா நம்மளுக்கு 6000 கிடைக்குது. டிவைடட் பை 220 × 220 × 50, இந்த மூணையும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். அப்படியே நம்மளுக்கு மல்டிப்ளை பண்ணுறப்போ நம்மளுக்கு ஒரு வேல்யூ வந்து கிடைக்கும். அது வந்து இந்த இடத்துல வந்து நம்ம போட்டுக்கலாம். அதில் 24,20,000 வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. இன்டூ 1000 வந்து போட்டுருக்குறோம் லாஸ்ட்டாக. இப்போ அந்த 24,20,000 டிவைட் பண்ணுறப்போ நம்மளுக்கு ஒரு வேல்யூ வந்து கிடைக்கும். 0.0025 ஃபேரட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதையே நம்ம மைக்ரோ ஃபேரட் மல்டிப்ளை பண்ணுறதுக்கு அந்த 1000 வந்து வச்சு மல்டிப்ளை பண்ணிக்கணும். இப்போ சி இஸ் ஈக்குவல் டு இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுறப்போ நம்மளுக்கு 2.5 மைக்ரோ ஃபேரட் வந்து கிடைச்சிருது.